ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பிரெட் ஆம்லேட். 3 எக்கை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் பெப்பர், கொஞ்சமாக உப்பு, 1 கப் ஆனியன், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் க்ரீன் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1 கப் அளவு மல்லி இலை, 1/2 கப் புதினா இலை, 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 3 பல் பூண்டு, 1 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, 1/2 லெமன் ஜூஸையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம க்ரீன் சட்னி இப்போ ரெடி. நெக்ஸ்ட் பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எக்கை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பீஸ் ப்ரெட்டை நல்லா நான் ஆம்லேட்டில் டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். அதில் ஒரு சைடில் க்ரீன் சட்னியும் ஒரு சைட் சீஸ் ஸ்ப்ரெட்டையும் வச்சுக்கிறேன். அவ்வளோதான், சைட்ஸ் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் நம்ம பிரெட் ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக பிரெட் ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சமையல் பரம்பரை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.